தப்பு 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 தப்பு. நேற்று இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்துட்டு நான் சொன்ன எல்லா வார்த்தையும் நானே வாபஸ் வாங்கிக்கிறாங்க. என்னமா விட்டுருக்குறாங்க செகண்ட் லுக்கு வாரிசு படத்துலேருந்து. இதுதாங்க ஆக்சுவலாக நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகுதுங்கிற அனௌன்ஸ்மெண்ட் அப்போது தளபதி பேக் மாட்டிட்டு அப்படி ரிட்டன் ஆகிற மாதிரி ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி ஒரு ஸ்டில் விட்டுருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த இமேஜ் தான் இப்போது செகண்ட் லுக்காக வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. செம்மையாக இருந்தது. பார்த்த உடனே வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ தளபதி அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு அப்படியே படுத்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு படுத்துக்கிட்டு அப்படி இதை பார்த்த எனக்கு வந்து சந்திரமுகி வைப்ஸாக வந்தது. ஸோ சந்திரமுகியில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான் ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் ஆகிறப்போ ஸோ அந்த இது மாட்டு வண்டி கட்ட வண்டியில் ஏறி போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதில் படுத்துக்கிட்டு தேவடா தேவடா சாங் வரும் இல்லையா. ஸோ அந்த வைப்ஸ். ஸோ அதே மாதிரி அப்படியே தலையில் கை வச்சு படுத்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு அப்படியே போகிற மாதிரி ஒரு லுக்கு தான் வந்து இப்போது வாரிசு செகண்ட் லுக்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்த்த உடனே செம கூலாக செம சாமிங்காக அப்படி செம்மையாக இருந்ததுங்க. ஸோ அப்படி தான் சொன்னோம். அண்ட் பொங்கல் ரிலீஸ் இல்லையா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி லெட்ஸ் கம் டுகெதர் டு செலிப்ரேட் வாரிசு ஆன் பொங்கல் 2023 சொல்லி போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த பிக்சர்லையுமே பார்த்தீங்கன்னா சைடில் இந்த கரும்பெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க அந்த பொங்கல் ரிலீஸு. ஸோ கரும்பெல்லாம் இருக்கிற மாதிரி நிறைய அந்த காய்கறி மூட்டையெல்லாம் இருக்குது. குட்டி குட்டி பசங்களாக உட்காந்துருக்காங்க. அதுக்கு நடுவில் அப்படி நம்ம தளபதி அப்படி வந்து அழகாக படுத்துருக்கிற மாதிரி வந்து ஒரு லுக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி இவர் வந்து ஃபாரின்லேருந்து வரதுக்கான காரணம் ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் இவர் மெயினாக வர மாதிரி. அதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனைகள் அண்ட் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அவர் அங்கேயே வந்து இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா அவர் வர வழியில் மேபி வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற ஒரு வண்டியில் ஏறி ஒரு வீட்டுக்கு வர மாதிரி கூட இருக்கலாம். எனிவே இந்த இடத்துல ஒரு சாங் இருக்கிறது கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்ட்ரோ சாங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போ தான் ஒரு ரிட்டன் ஆகிற மாதிரி. ஸோ அப்போ ஒரு ஜாலியான ஒரு சாங்கு ஒரு இன்ட்ரோ சாங் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு லுக்கு தான் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ சந்திரமுகி வைப்ஸ் அப்படியே ஒரு சூப்பராக இருந்தது இது பார்த்த உடனே. அண்ட் அந்த பட்டம் கூட பார்த்தீங்கன்னா சைடில் அப்படி தான் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பாட்டு ஒன்று வரும் இல்லையா, அந்த கொக்கு பரப்பர சாங் சந்திரமுகி. ஸோ அந்த மாதிரி அந்த பட்டம்லாம் கூட இருந்தது. அந்த பசங்க குட்டி பசங்க நிறைய எப்படி இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி நடுவில் தளபதி இருக்கிற மாதிரி இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது. ஸோ செகண்ட் லுக் வந்து பயங்கர சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ தேங்க்யூ வம்சி அண்ட் தில்ராஜு. நேற்று தப்பாக பேசியிருந்தா சாரி. அண்ட் தேர்ட் லுக் என்ன மாதிரி ஒரு லுக் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வமாக இருக்குது. ஸோ அது ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இது போக இன்றைக்கி தளபதி பர்த்டே ஸ்பெஷலாக வந்து நிறைய பேர் வந்து விஷஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து பீஸ்ட் செட்டில் எடுத்த ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி பீஸ்ட் மேக்கிங் வீடியோ வந்தப்போ நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா அங்கே இருக்க எல்லாருமே அவர் கூட எடுத்த ஃபோட்டோ ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ்கே நான் மட்டும் ஷேர் பண்ணாமல் இருக்காரு. மேபி அவர் பர்த்டேக்கு வந்து ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணலான்னு எடுத்து வச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் குஷ்பு மேம் கூட 66 கேபினில், அதாவது 66ஓட கேரவனில் வந்து எடுத்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் என்னோட ஸ்டேட்டஸு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரெயின் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஸ்டேட்டஸ் வரிசையாக அத்தனை பேர் போட்டுட்ருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. முன்னாடி ஒரு 2-3 பர்த்டே முன்னாலாம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பார்த்தீங்கன்னா படமே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கில்லி படம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரி படம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி எதுவும் பார்க்கல. மேபி நிறைய பேர் அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஹாப்பி பர்த்டே தளபதி அண்ணா. ஸோ செகண்ட் லுக் சூப்பராக இருந்தது. வாரிசு இப்போ தான் ஒரு நல்ல ஒரு ஹோப் கிடச்சிருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாகவே இருக்குது. அப்படியே அது தொடரட்டும். எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக இல்லைனா ஒரு ஹோப் அப்படி அது மட்டும் போதும். எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக நம்ம வைக்காமல் இந்த படம் வந்து பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறது. தேர்ட் லுக் வந்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை பற்றி நம்ம பேசலாம். தேர்ட் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அண்ட் செகண்ட் லுக் எப்படி இருந்தது பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த தேர்ட் லுக் வந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் சந்திக்கலாம். டேக் கேர்.